இன்னைக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் பார்க்க போகிறோம். வெஜிடபிள் கட்லெட். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் இங்கே கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன், பார்க்கலாம். பீன்ஸ் கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன், கேரட் துருவி ரெடியாக வச்சுருக்கேன், பீட்ரூட் துருவி ரெடியாக வச்சுருக்கேன், உருளைக்கிழங்கு வேக வச்சு ரெடியாக வச்சுருக்கேன், பட்டாணி வேக வச்சு ரெடியாக வச்சுருக்கேன். இதுக்கு ரஸ்க்கு, இது மட்டும் நம்ம மிக்சியில் பொடியாக நுணுக்கிக்கணும். ரஸ்க்கு இல்லைனா பொறை கூட நீங்கள் நுணுக்கிக்கலாம். இப்போ நம்ம எண்ணெயை சூடு பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பீன்ஸை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி ரெடியாக வச்சுருக்கேன். பீன்ஸ் போட்டு வதக்கிக்கலாம். ஏன்னா பீன்ஸ் வதங்கிறதுக்கு தான் கொஞ்சம் டைம் எடுக்கும், அதனால் பீன்ஸ் வதக்கலாம். கேரட் பீட்ரூட்லாம் நம்ம பச்சையாக கூட சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். பீன்ஸ் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கேரட்டை உள்ளே சேர்த்துக்கலாம். பீன்ஸ் நல்லா வதங்கிடுச்சு. கேரட் நல்லா வதக்கிக்கணும். கேரட் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம பீட்ரூட்டை உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ பீட்ரூட்டை நல்லா வதக்கிட்டு பட்டாணியும் உருளைக்கிழங்கையும் சேர்த்து எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். பீன்ஸ், கேரட், பீட்ரூட் மூணும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ பட்டாணி சேர்த்துக்கலாம். பட்டாணி சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் இப்படி பண்ணா போதும். எல்லாம் காய்கறி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு லைட்டாக போட்டால் போதும், ரொம்ப நிறைய தேவையில்லை. இது கூட நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு மசிச்சு ரெடியாக வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். வேக வச்சு மசிச்ச உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை மிக்ஸ் பண்ணி ஒரு வடை மாதிரி ரெடி பண்ணும். இது எல்லாத்தையும் நல்லா சூடு ஆறின பிறகு நல்லா கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கேஸ் ஆஃப் பண்ணியாச்சு. இது நல்லா ஆறினோடனே இதை நம்ம நல்லா வடை மாதிரி தட்டி எந்தெந்த ஷேப்புக்கு வேணுமோ நம்ம தட்டி எடுத்துகிட்டு வந்து பார்க்கலாம். உருளைக்கிழங்கு, பீன்ஸ், கேரட், பீட்ரூட், பட்டாணி இது எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி ஆறின பிறகு நல்லா கை வச்சு நல்லா மசிச்சுக்கோங்க. இது கூட நம்ம ரஸ்க்கு தூள், ரஸ்க்கு காமிச்சேன் இல்லைங்களா, ரஸ்க்கு தூள் நான் நுணுக்கி ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ இதில் கொஞ்சமாக இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு ரஸ்க்கு தூள் சேர்த்து இதை ஒரு வடை மாதிரி, வடைக்கு நம்ம எப்படி மாவு பிசைஞ்சு ரெடியாக வைப்போம் அந்த மாதிரி இதை மாவு பிசைஞ்சு வடை மாவு மாதிரி தட்டி ரெடியாக வச்சுக்கலாம். இப்போ நம்ம கட்லெட்டை மாவு இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு தேவையான அளவுக்கு நான் இந்த மாதிரி வடை மாதிரி எந்தெந்த ஷேப் உங்களுக்கு வேணுமோ, ரவுண்ட் ஷேப்பு, ஓவல் ஷேப்பு, ஹார்ட் ஷேப்பு, எந்த ஷேப் வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ இந்த தவா காஞ்சிக்கிட்டு இருக்கு. இதில் நான் ஒன்று ஒன்றா உங்களுக்கு எப்படி சுடணும்னு சுட்டு காமிக்கிறேன். தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம இந்த கட்லெட் எடுத்து இதில் சேர்த்துக்க வேண்டியதான். இப்போ ஒரு பக்கம் நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சு, நம்ம திருப்பி போட்டுக்கலாம். கட்லெட் நல்லா ப்ரௌனாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துட வேண்டியதான். இது எப்படி உங்களுக்கு நான் பண்ணணும்னு ஒன்று சொல்லி காமிச்சிடுறேன். கொஞ்சோண்டு மாவு எடுத்து ரவுண்டாக பண்ணிவிட்டு வடை மாதிரி நம்ம தட்டிக்கணும். வடை மாதிரி பண்ணிவிட்டு இதை இந்த பிரெட் க்ரம்ஸில் பரட்டிக்கணும். இந்த மாதிரி பரட்டி தான் நான் ஆல்ரெடி எடுத்து வச்சுருந்தேன், அதை உங்களுக்கு சொல்ல மறந்துட்டேன்.
இப்போ இந்த சூடாக இருக்க எண்ணெயில் நம்ம இதை சேர்த்துக்க வேண்டியதான். இது செகண்ட் பேட்ச். அது நிறுத்திடுங்க. கட்லெட் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்களும் உங்கள் பசங்களுக்கு ஹெல்த்தியாக பீன்ஸ், கேரட், வெஜிடபிள்ஸ் எல்லாமே சேர்த்து, பட்டாணி எல்லாமே சேர்த்து இதே மாதிரியே உங்கள் பசங்களுக்கும் நீங்கள் கட்லெட் செஞ்சு கொடுங்க. அவங்களும் நல்லா சாப்பிட்டுட்டு ஹெல்த்தியாக இருப்பாங்க. ஏன்னா இந்த கொரோனா டைமில் பசங்க நல்லா ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்காக இந்த மாதிரி டெய்லி வெஜிடபிள்ஸ் சேர்த்து நிறைய டிஷ் செஞ்சு கொடுங்க.